நோசோடு மெடிசின் அப்படிங்கிற தலைப்பில் தான் இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன பதிவாக பார்க்க போகிறோம். நோசோடு அப்படிங்கிறது வேறு ஒன்றும் இல்லைங்க, ஹோமியோபதியில் பயன்படுத்தக்கூடிய ஒரு மருத்துவ வார்த்தை, டெக்னிக்கல் நேம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். நோசோடு அப்படிங்கிறது எந்த ஒரு நோயினால் மனிதனுக்கு அல்லது மிருகங்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதோ, இப்போ உதாரணத்துக்கு ஒரு மனுஷனுடைய உடம்பில், லங்ஸில், நுரையீரலில் சளி தொற்று ஏற்பட்டு நம்மெல்லாம் டிபின்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு நோய் தொற்று ஏற்பட்டிருக்குது, கிருமி தொற்று ஏற்பட்டிருக்குன்னா அந்த சளி, டிபியிலேருந்து வரக்கூடிய அந்த சளியில் உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு நியூக்ளியோ புரோட்டீன், அந்த நியூக்ளியோ புரோட்டீனை மருந்தாக மாற்றுவது. இது அருவறுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் இல்லைங்க, ரொம்ப நல்ல விஷயம். முள்ளால் எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரிப்பட்ட ஒரு தத்துவம் தான் ஹோமியோபதியினுடைய அடிப்படை தத்துவம். நோசோடு எந்த உயிரினால், எந்த கிருமியினால் ஒரு நோய் வருதோ அதே கிருமியை நம்ம மருந்தாக பயன்படுத்துவது. இது எல்லா மருத்துவத்துறையிலையுமே பயன்படுகிற ஒரு முறைமை தான். ஹோமியோபதியில் இது ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதுக்கு பேர் தான் நோசோடு. ரொம்ப அருமையான ஒரு மெடிசின் தான் இது. ஃபஸ்ட்டு செஞ்சுரி லைப்ரரி அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனலில் மருத்துவம் சம்மந்தமான பல பதிவுகள்லாம் பதிவு செஞ்சுட்டு வர்றோம். பழைய வீடியோக்களெல்லாம் கண்டிப்பாக பாருங்கள். நிறைய தலைப்புகளில் விதவிதமான பல மருந்துகள் பதிவிடப்பட்டிருக்கிறது. ஆரோக்கியமாக வாழ்வதற்கு அடிப்படையான காரியம் அது. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்கள், கேள்விகளை பதிவிடுங்க. லைக் பட்டனை கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து எல்லா நோட்டிஃபிகேஷனும் வரும். இந்த நோசோடு அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு ஏற்பட்ட டியூபர்குலர் ஆப்சஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது ஒரு டிபி கட்டி, அதுலேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு நியூக்ளியோ புரோட்டீன், அந்த ஒரு காரியத்தை தான் நம்ம நோசோடு அப்படிங்கிறோம். ஹோமியோபதியில் பார்க்கும் பொழுது நிறைய பேருக்கு அலர்ஜி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். கிளைமேட்டு மாறும்போது அலர்ஜி, ஸ்கின்னில் அலர்ஜி, ஏதாவது தேவையில்லாத பொருள் அல்லது நமக்கு ஒவ்வாத பொருட்களை சாப்பிட்டோம்னா அலர்ஜி. இப்படி அலர்ஜிங்கிறது ரொம்ப பெரிய அளவில் இன்றைக்கி இருக்குது. அதில் இந்த நீசிங், தும்மல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தும்மல் வந்ததுன்னா சில பேருக்கெல்லாம் நிற்கவே நிற்காது. 50-60 தும்மலாவது போட்டால் தான் அவங்களுக்கு அடங்கும். ரெண்டாவது, பல பேருக்கு பல இடங்களே நாங்கள் வைத்தியம் பார்த்துட்டோங்க, ஆனால் அந்த உடம்பு வலி நிற்கவே இல்லை, வலி இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு உடம்பு முழுக்க ஒரு களைப்பாகவே இருந்துக்கிட்டே இருக்குதுங்க. நானும் ஹோமியோபதி மருந்து ஆரம்பத்துலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் பல வைத்திய முறைமைகளையும் நான் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், ஒன்றுமே சரியாக கேட்கல அப்படிம்பாங்க. சில பேர் இந்த தலை சம்பந்தமாக நிறைய கம்ப்ளைண்ட்டு சொல்லுவாங்க. நிறைய கம்ப்ளைண்ட்டு, தலையில் காணப்படுகிற எல்லா பிரச்சனையுமே அவங்க சொல்லுவாங்க. நிறைய வேர்க்குதும்பாங்க. அடுத்தது ஒரு அடிக்கடி தலை வலிக்குது, ஏதோ எல்லாத்தையும் வித்தியாசமாக பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். அடுத்தது போலியான சத்தங்கள், போலியான பார்வைகள் அது இருக்கும். பயத்தில் எழுந்திருப்பாங்க. இப்படி நிறைய தலை சம்மந்தமான சிம்டம்ஸ் நிறைய அவங்க சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா டயரியா அப்படிங்கிற அந்த வயிற்றுப்போக்கு சடனாக ஏற்படும். அடுத்தது ரொம்ப ஸ்மெல்லாக இருக்கும், டார்க் ப்ரௌனாக இருக்கும். அடுத்தது பீச்சிக்கிட்டு அடிக்கிற மாதிரி ஒரு இது இருக்கும் வயிற்றில். நான் இப்போ சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லா புரியுதுங்களா? அதாவது எல்லாமே எக்ஸசிவாக இருக்கும். காதில் பார்த்திங்கன்னா ஒரு நாற்றத்தோடு சேர்ந்து ஒரு நீர் காதிலிருந்து வெளியில் வரும். அடுத்தது பெண்களை எடுத்துக்கொண்டோம் என்றால் அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா பீரியட் ரொம்ப சீக்கிரமாகவே வந்துடும், ரொம்ப அதிகமாகவே இருக்கும், ரொம்ப வலியோடு இருக்கும். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அதே மாதிரி லங்ஸ் பகுதியில் எடுத்துக்கிட்டோம்னா இந்த டான்சில் இருக்குது பார்த்தீங்களா, டான்சில் அது ரொம்ப வீக்கத்தோடு காணப்படும், பெருசாக இருக்கும். அதுலேருந்து ஆரம்பித்து தூங்குகிற நேரத்தில் கூட ரொம்ப கனமான இருமல் வரும். அடுத்தது ரொம்ப திக்காக சளி வெளியில் வரும். சில நேரத்தில் ரொம்ப அதிகமாக கூட இருக்கும். சுவாசம் பார்த்திங்கன்னா சிறு சுவாசமாக இருக்கும், ரொம்ப கொஞ்சம் ஆழமாக அவங்க சுவாசத்தை எடுக்கவே முடியாது. அடுத்தது ரொம்ப லொல்லுன்னு இரும்புவாங்க, நாய் குலைக்கிற மாதிரி நல்லா சவுண்டாக இரும்புவாங்க. அடுத்தது வேர்வை ஊற்றிக்கிட்டே இருக்கும், இதனால் அவங்களுடைய வெயிட்டும் குறைஞ்சிக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நமக்கு நல்லா தெரியும், எல்லாமே கொஞ்சம் அதிகமாக இருக்கும், சீரியஸாக இருக்கும். நாங்களும் என்னதெல்லாமோ வைத்தியம் பார்த்துட்டோங்க, ஹோமியோபதியிலே நிறைய பார்த்துட்டோம். பார்த்திங்கன்னா தூக்கம் கம்மியாக வரும், சீக்கிரத்தில் எழுந்திரிச்சிருவாங்க. அடுத்தது பகல் நேரத்தில் ரொம்ப அடித்து போட்ட மாதிரி தூங்குவாங்க. சொல்லிகிட்டே போகலாம்.
அதாவது எல்லாமே எக்ஸ்ட்ராவாக இருக்கும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. எல்லாமே எக்ஸ்ட்ராவாக இருக்கும். குரோனிக் டிசீஸ், நாட்பட்ட வியாதிகளாக இருக்கும். அடுத்தது பல வைத்தியத்தையும் பார்த்துட்டோங்க, பல மருந்துகளையும் சாப்பிட்டோம், ஹோமியோபதியிலே நிறைய மருந்துகள் சாப்பிட்டோம், ஆனால் கேட்கல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த நோசோடு மருந்து அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஆபாத் பாந்தவனாக இருக்கும். ஒரு நண்பனாக கடைசி நேரத்தில் கை கொடுக்கக்கூடிய ஒரு மருந்து. இந்த மருந்தோட பேர் டியூபர்குலினம் அப்படிங்கிறத இந்த மருந்தோட பேர். எங்களுடைய அனுபவத்தில் விழுப்புரம் மாவட்டத்தில் எலக்ட்ரீஷியனாக வேலை பார்த்துட்டு வந்த ஒரு தம்பி, திருமணம் ஆயிடுச்சு, சின்ன வயசு தம்பி. அவர் இந்த ட்ரில்லிங் மிஷினில் ஓட்ட போடுவார் பார்த்தீங்களா, அந்த எலக்ட்ரிக்கலில் ஹவுஸ் ஒயரிங் பண்ணும்போதெல்லாம் ஓட்ட போடுவாங்க இல்லையா, அப்படி ஓட்ட போடும்பொழுது அதுலேருந்து வரக்கூடிய மண் துகள்கள் அவருக்கு தும்மலை கிளப்பி விட்ரும். ஒரு 50 தும்மலாவது போட்டால் தான் சரியாயிரும். அவர்னு சொன்னார், நாங்கள் ஹோமியோபதி மருந்தெல்லாம் சாப்பிட்டாங்க, ஒன்றுமே சரிப்பட்டு வரல, இதை மாற்றவே முடியலை. டியூபர்குலினம் கொடுத்த உடனே அவருக்கு சரியாச்சு. இது ஒரு உண்மையான ஒரு நிகழ்ச்சி. இங்கே ஒரு டாக்டர், பிஹெச்எம்எஸ் படித்த டாக்டர் மூலமாட்டு அந்த மருந்து அவரை போய் சேர்ந்துச்சு. அவர் அதை சாப்பிட்டாரு, 1 மாதம் கோர்ஸ் எடுத்தார், நல்லாயிருச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்? திரும்ப வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அவருக்கு நல்லா ரிலாக்ஸ் ஆயிடுச்சு. தொடர்ந்து அவர் இந்த உணவு கட்டுப்பாடு மற்ற எல்லா விஷயத்திலுமே சரியாக இருந்தால் கண்டிப்பாக அந்த பிரச்சனை 100க்கு 100 சரியாயிரும். அதில் எந்த விதமான சந்தேகமே இல்லை. அதனால் நல்லா கவனிங்க, ஹோமியோபதியில் கண்டிப்பாக மருந்து இருக்குது. முயற்சியை தளர விடாமல் நம்ம தேடிக்கிட்டே இருக்கணும். டாக்டரோட ஒரு லிங்கில் இருந்துக்கிட்டே இருக்கணும். அவங்க ஒரு மாத்திரை கொடுப்பாங்க, சுலபமான மாத்திரையாக கொடுப்பாங்க, சுலபமான ஒரு மருந்தாக கொடுப்பாங்க. அதில் கேட்கல அப்படின்னா அடுத்தது கொடுப்பாங்க. அடுத்தது ஃப்ரெண்ட்ஷிப்பான மருந்து கொடுப்பாங்க, அல்லது வேறு ஏதாவது மருந்து எதுவும் ஆன்டிடோட் ஆயிருக்கான்னு பார்த்துட்டு அதை கட் பண்ணுவாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் அவங்க கொடுத்து சரி பண்ணி கடைசியில் அந்த பேஷண்ட்டுக்கு ஒரு திருப்தியான மனநிலை வர்ற வரைக்கும் விட மாட்டாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் ஏதோ ஹோமியோபதி மருந்தை வாங்கினோம், சாப்பிட்டோம், சரி வரலன்னு விட்டுட்டோம் அப்படின்னு நினைக்காங்க. எப்போவுமே ஒரு மருந்தை சாப்பிடும் பொழுது கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அது உள்ளே போய் முதல்ல நம்முடைய உடல்நிலையை சீராக்கும். உள்ளே இருக்கிற அந்த அழுக்கு கிழுக்கெல்லாம் வெளியில் தள்ளும். டீடாக்சிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, கிளியன்சிங் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம உடலை முதல்ல சுத்தம் பண்ணோம். நம்ம உடம்புக்குள்ளே இருக்க நச்சுத்தன்மையெல்லாம் வெளியில் ஏற்றுறோம். ஆனால் அந்த நோய் அப்படியே தான் இருக்கும் கொஞ்சம் நாளைக்கு. நம்ம ஒன்று நினைப்போம், ஐயோ நான் சாப்பிட்டேன் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவீங்க. தயவுசெய்து அப்படி பண்ணாதீங்க. ஹோமியோபதி மருந்து உள்ளே போயிட்டு முதல்ல கிளியன்சிங் வேலையை செய்யும். அதனால தான் அதை அக்ரவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இந்த அக்ரவேஷன் அப்படின்னு நடக்கும் பொழுது நம்ம பயந்துடக்கூடாது. டாக்டரை போய் பார்த்து அந்த அக்ரவேஷனுக்கு தகுந்தது மாதிரி நம்ம ஆலோசனைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும். கிளியன்சிங் ஆகுது, உடம்பு டீடாக்சிஃபிகேஷன் பண்ணுது, கொஞ்சம் அதுக்கு டைம் கொடுக்கணும். அதனால் தயவு செய்து ஹோமியோபதி மருந்து உடனே நிப்பாட்டாதீங்க, நம்பிக்கை இழக்காதீங்க. அப்போ நீங்கள் ஹோமியோபதி மருந்தை சாப்பிட்டுட்டு வர்றீங்க, சாப்பிட்டு எந்த வியாதியாக இருந்தாலும் சரி, அது தோலில் ஒரு அரிப்பாக இருக்கலாம், அல்லது சளி தொந்தரவாக இருக்கலாம், அல்லது தலைவலியாக இருக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நான் நிறைய மருந்து சாப்பிட்டேன், நிறைய வைத்தியம் சாப்பிட்டேன், ஒன்றுமே கேட்கலன்னு சொல்லி உங்களுக்கு மனசில் பட்டுச்சுன்னா கடைசியில் உங்களுக்கு வர வேண்டிய ஒரு மருந்தோட பேர் டியூபர்குலினம். ஹோமியோபதி மருந்து ரொம்ப அருமையான மருந்துங்க. ஆனால் இது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக எடுத்துக்கொள்ள வேண்டிய மருந்து. அடிக்கடி இதை சாப்பிடக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் எடுத்துக்கணும். அது எந்த பவரில் எடுத்துக்கணும் எல்லாமே டாக்டர் சொல்லுவார். இது ரொம்ப ரொம்ப அருமையான மருந்து. ஆனால் அதே நேரத்தில் கரெக்டாக நம்ம அந்த உபயோகத்தில் நம்ம ஃபாலோ பண்ணணும். கண்டிப்பாக இந்த மருந்து நல்லா வேலை செய்யும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நாள்பட்ட வியாதிகள் எந்த வியாதிகளாக இருந்தாலும் சரி, கரெக்டாக அந்தந்த மருந்தை கொடுத்து பார்த்துக்கிட்டே வரணும். கண்டிப்பாக ஹோமியோபதி மருந்தில் நல்லா வேலை செய்யும், நல்லா சுகமாகும். ஆனால் ஒரு சில நேரத்தில் அது எதுவுமே எந்த மருந்துமே வேலை செய்யலை அப்படிங்கும்போது இந்த நோசோடு மருந்து, நோசோடு மெடிசன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டியூபர்குலினம் அப்படிங்கிற அந்த நோசோடு மெடிசனை நீங்கள் டாக்டருடைய அந்த ஆலோசனையின்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதனால் நம்பிக்கை தளர விட்டுறாதீங்க. ஹோமியோபதி மருந்துலேயே நான் சாப்பிட்டேன் சரி வரலன்னு சொல்லிட்டு நம்பிக்கை இழந்துடாதீங்க. அடுத்து கொஞ்சமாவது டைம் கொடுங்க, கிளியன்சிங் பர்பஸ் நடக்கும், அதாவது டீடாக்சிஃபிகேஷன் நடந்துக்கிட்டு இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் கைவிட்டிங்கன்னா திரும்ப பழைய மாதிரியே உடம்பு பழைய நிலைமைக்கு போயிடும். உங்களுடைய பொறுமையான கவனத்துக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து இந்த டியூபர்குலினம்ங்கிற மருந்துடைய யூசேஜை பற்றி நீங்கள் பிஹெச்எம்எஸ் டாக்டர்கிட்ட கேட்டு நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு மருந்து. அது அலர்ஜியாக இருக்கட்டும், ஸ்கின்னில் தோல் நோய்கள் ஏதாவது இருந்தாலும் பரவாயில்ல, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்கிறீங்களா, தலைப்பை சம்மந்தமான பிரச்சனை நிறைய நாள் இருக்குது, உடலில் எந்த பகுதியில் குரோனிக் டிசீஸ் ரொம்ப நாள்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, நிறைய மருந்து எடுத்து பார்த்துட்டும் சரி வரல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டியூபர்குலினை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். போய் பிஹெச்எம்எஸ் படித்த டாக்டர்கிட்ட கேட்டு விவரத்தை தெரிஞ்சுக்கிடுங்க.
அப்படிங்கிறதான் எங்களுடைய ஒரு ஆலோசனை. நோசோடு மருந்தை மறந்துடாதீங்க. இது மாதிரி பல நோசோடுகள் இருக்கிறது ஹோமியோபதியில். இந்த நோசோடு மருந்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப மிக அருமையாக வேலை செய்யக்கூடிய ஒரு மருந்து. முக்கியமாக அந்த டிபி பேஷண்ட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே இது ஒரு வரப்பிரசாதமான மருந்து. அடுத்தது நிறைய பேருக்கு பல டெஸ்ட்டையும் எடுத்து பார்ப்பாங்கங்க. உடம்புல எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு தான் சொல்லுவாங்க டாக்டர்லாம், எந்த பிரச்சனையுமே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் இவங்களுக்கு ஒரு டயர்ட்னஸ் இருக்கும், வேலை செய்ய ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, ஒரு மாதிரி மதப்பாக இருக்கும், தூங்கிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும். அடுத்தது அஜீரணம் கோளாறு இருக்கிற மாதிரி இருக்கும். ஏதோ உடம்புல ஒரு வினம் சொல்ல முடியாத ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். எவ்வளவோ பண்ணி பார்ப்பாங்க, என்னதெல்லாமோ தலையில் நின்று பார்ப்பாங்க, ஒன்றும் சரிப்பட்டு வராது. நிறைய பணம் காசு செலவு பண்ணியிருப்பாங்க, நிறைய டைம் இதுக்காக செலவு பண்ணியிருப்பாங்க, பெரிய பெரிய டாக்டர்ஸை பார்த்துருப்பாங்க, நிறைய அந்த மெடிக்கல் செக்கப்பெல்லாம் பண்ணியிருப்பாங்க. எல்லா ரிசல்ட்டும் சரிதாங்க, கரெக்டாக தான் இருக்குது, எல்லாமே அவங்க உடம்புல எந்த பிரச்சனையுமே இல்லையா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட நபர்கள் கண்டிப்பாக டியூபர்குலினை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக டாக்டர்கிட்ட நீங்கள் போகும்பொழுது இந்த டியூபர்குலினை யூஸ் பண்ணலாமான்னு அவர்கிட்ட கேளுங்க, அல்லது அவருடைய ஆலோசனையின் பேரில் நீங்கள் கரெக்டாக இந்த மருந்துகளை நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. நம்பிக்கையை தளரக்கூடாது, நம்பிக்கையோடு இருக்கணும் ஹோமியோபதியை பொறுத்த வரைக்கும். அதுக்கு தான் உங்களுக்கு இந்த பதிவை நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உடம்புல ஒரு மாதிரி சூடு இருந்துக்கிட்டே இருக்கும், ஏதோ காய்ச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும், காய்ச்சல் இருக்காது, ஆனால் உடம்பு ஒரு மாதிரி சுட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு அந்த கழுத்து பகுதியெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் ரொம்ப டைட் ஆகிரும், சில்லிப்பாக இருக்கும், 2 ஷோல்டருக்கு நடுவில் சில்லிப்பாக இருக்கும். சோரியாசிஸ் பிரச்சனை அது வேறு இருக்கும். இது எல்லாமே நான் ஏற்கனவே சொன்ன சிம்டம்ஸ். இந்த சிம்டம்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப போட்டு அமுக்கும் பொழுது ஒரு மனிதனுக்கு ஏதோ வாழ்க்கையினுடைய விளிம்புக்காக வந்தது மாதிரி இருக்கும். என்ன சார் இப்படியே இருக்குது, எவ்வளோ தான் சார் செலவு பண்ணுறது, பணத்தை விட்டு தள்ளுங்க, ஆனால் எவ்வளோ நாள் தான் இப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கிறது, இது ஒரு மாதிரியாகவே இருந்துகிட்டு இருக்குது, வாழ்க்கை ரொம்ப போர் அடிக்குது, ஏதோ உள்ளுக்க ஒரு பிரச்சனை இருக்குது சார் அப்படின்னு ஓப்பனாக சொல்லுவாங்க. ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு, கடைசியில் பார்த்தா ஒன்றும் இருக்காது. இந்த அலர்ஜிங்கிறது சில பேருக்கு மூக்கு வழியாக வெளியில் சளி மாதிரி வரும், தும்மல் மாதிரி வரும், சில பேருக்கு தோல் அரிக்கும் அப்படின்னு தானே நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். உண்மையில் அப்படி தான், தோலில் அரிப்பு ஏற்படலாம் அலர்ஜினா, அதே மாதிரி மூக்கில் வரலாம், அந்த தண்ணி மாதிரி ஊற்றலாம், இது அலர்ஜி தான். ஆனால் சில பேருக்கு இது எதுவுமே வெளியில் வராது, ஆனால் உள்ளுக்க உடம்பு ஒரு மாதிரி சூடாக இருந்துக்கிட்டே இருக்கும், மதப்பாக இருக்கும், வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு இருக்காது, எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் ஒன்றுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. உடம்பு முழுக்கவே அந்த அலர்ஜியினுடைய அந்த வெளிப்பாடு இருக்கும், அந்த அலர்ஜியினுடைய அந்த எச்சம்னு இருப்போம் இல்லையா, அது கண்டிப்பாகவே இருக்கும். உடம்பு முழுக்கவே அடிச்சு போட்ட மாதிரி எந்த வேலையும் செய்கிறதுக்கு ஒரு ஆசை இல்லாமல் அப்படியெல்லாம் இருக்கும். இதுவும் ஒரு வகையான அலர்ஜி தான். அப்போ இந்த டியூபர்குலின்கிற அந்த மருந்து மிக மிக அருமையான ஒரு மருந்து. லங்ஸு சம்மந்தமான, அதாவது டிபி சளி சம்மந்தமானதுக்கும் சரி, அடுத்தது நாட்பட்ட வியாதிகள் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு ஆபாத்மாந்தமான ஒரு மெடிசின் தான், நோசோடு மெடிசின் அப்படின்னு இதை நாங்கள் சொல்கிறோம். டியூபர்குலின மருந்தோட பேர். ஆனால் கம்மி பவரில் எடுத்துக்கூடாது, டாக்டருடைய அறிவுரையின்படி நீங்கள் எடுத்துக்கிடுங்க. 200 பவர் ரொம்ப அருமையாக வேலை செய்யும், ஆனால் 200 பவரையுமே அடிக்கடி எடுத்துக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு நேரம் எடுத்துக்கலாம், அதுவும் மிக குறைந்த அளவில் மருத்துவருடைய ஆலோசனையின்படி எடுத்துக்கலாம். ரொம்ப அருமையான வேலை, ரொம்ப அருமையாக நல்லா வேலை செய்யக்கூடிய ஒரு மருந்து. ஆனால் தொடர்ந்து இந்த ஹோமியோபதியை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு, அதை குறித்த அறிவு இருக்கிறவங்களுக்கு, அதை எப்படி நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற அந்த விவரமெல்லாம் அத்துப்படியாக இருக்கும். சும்மா ஏன்னா ஹோமியோபதி மருந்தை சாப்பிட்டாங்க சரியாயிரும் அப்படின்னு நினைக்காதீங்க. நம்முடைய லைஃப் ஸ்டைலை கண்டிப்பாக மாற்றணும். சரியான உணவு முறைகள், சூரிய வெளிச்சத்தில் உட்காந்துடணும், தண்ணி கரெக்டான நேரத்துக்கு குடிக்கணும், கரெக்டான நேரத்துக்கு சாப்பிடணும், உடற்பயிற்சி எடுக்கணும். கூடவே இந்த ஹோமியோபதி மருந்துகளையும் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு அருமையான பலன் கிடைக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமே கிடையாது. உங்களுடைய பொறுமையான கவனத்துக்கு மிக்க நன்றி. இந்த ஃபஸ்ட்டு செஞ்சர் லைப்ரரிங்கிற இந்த யூடியூப் சேனலில் பழைய வீடியோக்கள் எல்லாவற்றையும் பாருங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்கள் கேள்விகளை பதிவிடுங்கள். பெல் பட்டன், லைக் பட்டனையும் கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்னொரு சந்திப்பில் ஆரோக்கியம் சம்பந்தமான பதிவோடு சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.